நுரையீரலுக்கு வந்து தூதுவளை தான். ஏன்னா தூதுவளை நாங்கள் சூப்பு தயார் பண்ணுவோம். அந்த சூப்பில் வந்து மஞ்சத்தூள், மிளகுத்தூள், தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாமே தயார் பண்ணுவோம். அதோட சேர்த்துப்போம். நாக்கு ருசிக்காக சாப்பிடக்கூடாது. இந்த காலத்தில் பசிக்கு சாப்பிடணும். இன்னும் வியாதிக்கு தகுந்த மாதிரி நமக்கு வியாதி வராமல் இருக்கணும். அப்போ வேணாலும் சாப்பிடலாம். இருந்தாலும் இது கஷ்டம். உன்னை காணும் சபலம் வரக்கூடும். நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும். கண்ணேயன் கண்பட்ட காயம் கை வைக்க தானா